அனைவருக்கும் வணக்கங்க. இந்த டாக் வந்து பார்த்துட்டிங்கன்னா, ஒரு 6 குட்டி போட்டிருக்குது. குட்டி போடும்போதெல்லாம் நல்லா தான் இருந்திருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா, இந்த ஒரு 3 நாளா வந்து உடம்பு சரியில்ல அப்படிங்கிற மாரி சொன்னாங்க. குட்டிகள்லாம் இப்போ தான் கொஞ்சமாக கண்ணு திறந்திருக்கு. ஒண்ணு திறந்திருக்குது. ஒரு குட்டி என்னமோ தான் கண்ணு திறக்காம இருந்துச்சு. அப்புறம் எல்லாம் திறந்திருக்கு. அப்போ நல்லா கொழு கொழுன்னு இருக்குது. அதனால் பால் வந்து நல்லா குடிச்சிருக்கிறாங்க. இந்த அம்மா நாய்க்குட்டிக்கு பார்த்திங்கன்னா கெனைன் டிஸ்டம்பர் வந்திருக்கு. அதுதான் வந்து ரொம்ப சிவியரானது நோய் வந்து இதுக்கு வந்து. ஏன்னா ரொம்ப கொடிய நோயிலேயே வந்து பார்வோ, அதுக்கப்புறம் பார்வோவோட மோசம் வந்து இந்த கெனைன் டிஸ்டம்பருமாங்க. இதெல்லாம் வேக்சினேஷன் போட்டால் இது வராது. இதெல்லாம் ஸ்ட்ரீட் டாக்கு. இதுக்கு வந்து என்ன செய்ய போகிறாங்க? அது எல்லாத்துக்குமே தெரிஞ்சது தானே. இது பாவம் குட்டி போட்டால் கொஞ்சம் அதுக்கு ஒன்றுமே சாப்பாடெலாம் கரெக்டாக சாப்பிட்ருக்காது. அதனால் இந்த மாதிரி வியாதிகள்லாம் வந்து இதுக்கு வர்றதுக்கு ரொம்பவே சான்ஸ் ஜாஸ்தி. அப்புறம் எங்களுக்கு வந்து தகவல் வந்திருந்துச்சு. அதுக்கப்புறம் செந்தில் சார் வந்து சொல்லியிருந்தார். அப்புறம் நான் வந்து இது வந்து ஒண்டிப்புதூரில் இருந்துச்சு. நாங்கள் வந்து பல்லடம். அப்போ நான் வந்து காலையில் ஒரு 6 6:15க்கெல்லாம் நான் கிளம்பிட்டேன். ஃபஸ்ட்டு போயிட்டு எனக்கு தெரியும் அந்த குட்டிகளுக்கு வந்து எப்படி இருந்தாலும் பால்லாம் கொடுத்துருக்க மாட்டாங்கன்னு சொல்லிட்டு நான் வந்து ஒரு பால் டப்பா எடுத்துகிட்டு போயிருந்தேன். அப்போ போய் பார்த்தா அந்த அம்மா நாய் வந்து அந்த டிச்சுக்குள்ளேயே தான் இருந்துச்சு. ஆனால் அந்த தண்ணி இல்லாத இடத்துல எடுத்து போட்டிருந்தாங்க. அதுக்கப்புறம் அதையெல்லாம் எடுத்து ஒரு சேரீ எடுத்துகிட்டு போயிருந்தோம். அதில் வச்சு அவங்க எடுத்துக்கிட்டாங்க. இதில் என்ன ஒரு பெரிய கொடுமைனா, அந்த குட்டி நாய் பாவம் அம்மா நாய் கூட கடிச்சிருன்னு சொல்லலான்னு வச்சுக்கோங்களேன். பயத்தில் கூட எடுக்க வேண்டாம். ஆனால் பாவம் தானே அந்த குட்டி. அம்மாவாக இருந்திருந்தா கூட அம்மா பால்லாம் கொடுத்துருப்பாங்க. அந்த குட்டிகளையும் பாவம் அப்படியே தான் விட்டுருந்தாங்க. அந்த டிச்சுக்கு பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா ஒரு வீடு இருக்குது. அந்த முன்னாடி பார்த்திங்கன்னா தெரியும். அந்த வீட்டில் ஒரு ஓரமாக இடம் கொடுத்துருந்தா கூட ஒரு பாவம். எப்படித்தான் இப்படி மனுஷங்க இருக்காங்கன்னே தெரியல. ஏன்னா காலையில் வந்து எடுத்துக்குவாங்கன்னு சொல்லி பக்கத்தில் சொல்லிட்டு தான் வந்திருக்காங்க. அந்த ஒரு நைட்டு பார்க்குறக்கு எவ்வளோ நேரம் ஆயிரும். அப்படியே இல்லை, அந்த அம்மா நாய்க்குட்டிக்கு ஏதோ ஒன்று ஆயிடுச்சுனா கூட இந்த குட்டிகளை ஆளுக்கு ஒன்று எடுத்து வளர்த்துனா கூட போதும். எப்படி தான் இப்படி இருக்காங்களே தெரியல. நான் வந்து ஒரு 10 நிமிஷம் அங்கே படுக்க வைக்கிறதுக்கே அவங்கக்கிட்ட கெஞ்சி அந்த சேரீ நான் எடுத்துகிட்டு போனதை விரித்து அந்த குழந்தைகளெல்லாம் அங்கே படுக்க வச்சு பால்லாம் கொஞ்சம் கொடுத்துட்டேன். அதுக்கப்புறம் வந்து ஆட்டோ வந்துட்டு அதை ரெஸ்கியூ பண்ணிட்டு போனாங்க. ஆனால் ரொம்ப வந்து கிரிட்டிக்கல் கண்டிஷன். இது வந்து பொழைக்கும் அப்படிங்கிறது வந்து ரொம்ப சான்ஸ் வந்து கம்மி. ஏன்னா இந்த இந்த நோய்க்கு வந்து உடனே பார்த்துருந்தா பொழைக்க வச்சுருக்கலாம். கண்டிப்பாக பார்த்துருப்பாங்க. நாய்க்கெல்லாம் வந்து என்ன ட்ரீட்மெண்ட் இருக்குதா அப்படின்னு கூட தெரியாத மக்களாக இருக்காங்க. அங்கேயே வந்து ஒரு நாள் கொண்டு போய் பார்த்துருந்தா கூட இந்த குட்டிகளுக்கெல்லாம் அம்மா கிடச்சிருக்கலாம். இப்போ வந்து குட்டி நல்லா ஒரு சேஃப்டியாக ஒரு இடத்துல இருக்குது. அது ரொம்ப நமக்கு சந்தோஷம். அவங்க அம்மா வந்து உடம்பு சரியில்லாமல் இருந்ததுனால தான் இந்த குட்டிகள் வந்து இங்கே வந்துருச்சு. இது சப்போஸ் இறந்து போயிருந்தா கூட இந்த குட்டிக்கு பாவம் என்ன நிலைமைக்கு ஆளாயிருக்குமோ தெரியல. ஏன்னா நம்ம காப்பாற்றலாம் அப்படின்னு சொல்லி தான் நம்ம போய் எடுத்துகிட்டு வந்தோம். இதெல்லாம் பார்க்குறப்ப மனசுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குதுங்க. ஏன்னா சில வீடியோஸ் வந்து பார்க்குறக்கு கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் பார்க்கணும். ஏன்னா அப்போ தான் நாளைக்கு நம்ம ஏதோ ஒன்று பார்க்குறப்ப ஒரு ஆட்டோ வச்சு கொண்டு போய் அதுக்கு ஒரு சின்ன ட்ரீட்மெண்ட்டு ஆரம்பத்திலே கொடுத்துருந்தா இது வந்து கண்டிப்பாக பொழைக்கிறக்கு வாய்ப்பு இருந்திருக்கும். நானும் கூப்பிட்டு கேட்டேன் செந்தில் சாரை. ரொம்ப லாஸ்ட்டு ஸ்டேஜ் அப்படின்னு சொல்லி சொன்னார். சார் அங்கேயும் வந்து நம்ம அதுக்கு மேலே கேட்க முடியல. எனக்கு தெரிஞ்சு ஏதோ குட்டிகளுக்கு ஒரு நல்ல இடம் கிடச்சிருந்தா நான் சொல்லுவேன். ப்ளீஸ் யாராவது இந்த மாதிரி வீடியோ பார்க்குறப்ப ஏதோ ஒரு நாய்க்குட்டி இப்படி பார்த்தீங்கன்னா அங்கே இருக்கிற எல்லா ஊர்லேயுமே இருக்கும் வெட்டினரி ஹாஸ்பிட்டல். அங்கே போய் நீங்கள் ஒரு ஆரம்ப ஸ்டேஜில் இருக்கிற ட்ரீட்மெண்ட் கொடுத்துட்டு கூட அப்புறம் இந்த ட்ரஸ்ட்டு ஏதோ ஒரு இடத்துக்கு நீங்கள் பார்க்கலாம். பாவம் அவங்களையும் ஒரு உயிராக நினச்சி நம்ம பார்க்கலாம். ஏன்னா இப்போ பாருங்கள் 6 குட்டிகளுக்கு அவங்க அம்மா இல்லை. நான் அங்கே பார்த்தது என்னென்னு கேட்டிங்கன்னா, இவ்வளோ முடியாத கண்டிஷனில் கூட அந்த குட்டிக சத்தம் கேட்டு அது வந்து முடியலை. அப்போ கூட அது எந்திரிக்க பார்த்துச்சு. அது ரொம்ப மனசு கஷ்டமாக இருந்துச்சு. என்னடா நமக்கு மட்டும் ஏன் இப்படி ஒரு கடவுள் மனசு கொடுத்தாரோன்னு தோணுதுங்க.